மிலு கீழே இறங்கு. செல்லம் இறங்கு, செல்லம் உட்காந்து நடக்கணும். இறங்கு இறங்கு, பட்டுல இறங்குடி. வேலை இருக்கு. அக்கா கீரவா. எங்க வர எங்க வர? ஆ, கிச்சன் போனா கிச்சனு. ஆ, பட்டு வேலை இருக்குடா அக்காக்கு. தங்கமே, தங்கப்பட்டு. சரி அக்கா போகிறேன். என்னாச்சு என்னாச்சு? ஏன் அக்கா பின்னாடி வர? ம், என்னம்மா என்னம்மா? என்ன தங்கம்? சரி நான் போகிறேன். என்ன அக்கா போனோம். இறங்கு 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 இறங்குடா. சொல்லலாம் சொல்லலாம். இறங்கு இறங்கப்பட்டா. இறங்கு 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 இறங்கு. குட் கேர்ள், குட் கேர்ள். இறங்குங்க. குட் கேர்ள், இறங்குங்க. என்ன? ஆ, ஏண்டா செல்லம்? ம், ஏனம்மா? எங்கே போனாலும் வந்தால் நான் என்ன வேலை பார்க்குறது? கிச்சன் போனால் வர, ஹால் போனால் வர, பாத்ரூம் போனால் வர. ஆ, தங்குமே தங்கக்குட்டி. சரி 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 சரி, அக்கா ஒன்று தூக்கிக்கிறேன். வா. ஓகே ஓகே. சே ஹாய். ஹலோ ஹலோ. மேலே